Hi friends, welcome to MS Yuva Birds Farm. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்ஜிஸோட ஹிஸ்ட்ரி அண்ட் பட்ஜிஸோட டைப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். சேனல் ஸ்டார்ட் பண்ணி 1 வீக்கில் நம்ம 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங் அஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போது தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். என்னடா பட்ஜிஸ்ன்னு சொல்கிறோமேன்னு பார்க்குறீங்களா? பட்ஜிஸ்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட லவ் பேர்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்ஜிஸோட பிறப்பிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தாங்க. ஆமாம், பட்ஜிஸ் வந்து நம்ம நாட்டு பறவை கிடையாது, அது முழுக்க ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பறவை தாங்க. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுலேருந்து பாலைவனம் வரையும் கூட்டமாக வாழக்கூடிய பறவை தான் பட்ஜிஸ். நம்ம நாட்டில் காகம், சிட்டுக்குருவிகள், தேஞ்சிட்டு இதெல்லாம் எப்படி கூட்டமாக வாழுதோ அந்த மாதிரி அவங்க நாட்டில் இது அப்படி தாங்க வாழும். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருந்து யூரோப்பை சேர்ந்த ஜான் கோல்ட் அப்படின்றவரும் சார்லஸ் காக்சன் அப்படின்றவரும் பட்ஜிஸை 1838 அவங்க நாடான யூரோப்புக்கு கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து தான் ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகுது, அங்கேருந்து தான் கலர்ஸும் வேறுபடுது. அதுக்கப்புறம் பட்ஜிஸ் யூரோப் போனதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்பவே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் இதை அதிகப்படியாக விரும்பினதுனாலேயே இதை அதிகமாக இனப்பெருக்கம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் பட்ஜிஸ் அங்கே இருக்க செல்வந்தர்கள் வீட்டில் ஒரு செல்ல பிராணியாகவே வாழ்ந்து வந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் பட்ஜிஸை பெல்ஜியத்தில் இருக்க ஆன்வேப் என்று சொல்லப்படுற ஜூவில் 1850 கண்காட்சிக்கும் வச்சாங்க. இதனால் யூரோப்பில் பட்ஜிஸோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. யூரோப்பில் பட்ஜிஸோட வளர்ச்சி ரொம்ப அதிகமானதுனாலையும் ரொம்ப பிரபலம் அடைஞ்சதுனாலையும் ஆஸ்திரேலியாக்காரங்க 1894 அதை முற்றிலும் தடை செஞ்சிட்டாங்க. அந்த வருடத்திலிருந்து யூரோப்புக்கு பட்ஜிஸ் ஏற்றுமதி முற்றிலும் முடக்கப்பட்டதுங்க. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவிலேருந்து எந்த பட்ஜிஸும் ஏற்றுமதி செய்யாததுனால யூரோப்பில் இருக்க மக்கள் அவங்கக்கிட்ட இருக்கிற பட்ஜிஸை வச்சு இனப்பெருக்கம் செய்ய ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பில் இருக்கவங்களுக்கு இதுதான் பொழுதுபோக்கும் கூட. இது யூரோப் மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜிஸை 1920 யூரோப்பில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இது 1920 அமெரிக்காவை சென்றடைஞ்சாலும் மக்களிடையே பெருசாக பிரபலமும் அடையல, இது பேசவும் படலை. இது பிரபலம் அடைஞ்ச வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1950. அந்த வருடத்தில் இருந்து தான் பட்ஜிஸ்ன்னு சொல்கிற லவ் பேர்ட்ஸ் உலகம் எங்கும் பிரபலம் அடைஞ்சுதுங்க. பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபஸ்ட் இந்த பிகினிங் ஸ்டேஜ் லவ் பேர்ட்ஸ் தாங்க வளர்ப்பாங்க. இதுதான் லவ் பேர்ட்ஸோட ஹிஸ்ட்ரி. பட்ஜிஸோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா அது டெய்லோடு சேர்த்து 6 to 7 inches தாங்க மேக்ஸிமமே இருக்கும். அதோட லைஃப் டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 10 to 15 years மேக்ஸிமம். அப்புறம் பட்ஜிஸ் எவ்வளோ கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 to 40 grams தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜிஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பறவை. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தா பட்ஜிஸோட டைப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம நாடு வரைய இருக்க பட்ஜிஸோட டைப்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ஜிஸ் வந்து எங்கேருந்து பிறந்து எங்கேருந்து வந்தது வரையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தா டைப்ஸ் ஆஃப் பட்ஜிஸ். ஃபர்ஸ்ட், ஒரிஜினல் ஆஸ்திரேலியன் வைல்ட் டைப் க்ரீன் பட்ஜியர் பாரகீத். பட்ஜியோட ஒரிஜினல் கலர் க்ரீன். Rainbow Spangle. Next, Lutino. Next, Albino. Next, SKYBLUE. Next, Light Green. Next, Dark Green. Next,
Cobalt, other mutation present, Yellowface type 1. Next. Violet, other mutation present, SKYBLUE, GREYWING. Next. Violet, other mutations present, SKYBLUE, OPALINE, Spangle. Violet, other mutations present, Cobalt. Next. Grey, Yellowface, Spangle, Budgie, Parakeet. Grey, green, OPALINE, baby, ENGLISHBUDGIE. Grey, green, OPALINE, baby, ENGLISHBUDGIE. Next. GREYWING, blue, American parakeet. Next. GREYWING, light green, American parakeet. Next. Full body color, GREYWING, light green, American parakeet. Next. CLEARWING, dark green, American parakeet. Next. Yellowface, type 1, blue, ENGLISHBUDGIE. Next. Yellowface, grey dominant pied, ENGLISHBUDGIE. Next. Yellowface, type 1, sky blue, single factor, violet clear flight, pied OPALINE, American parakeet. Yellowface, type 2, sky blue, grey wing, American parakeet. Next. Yellowface, type 2, American parakeet. Next. Cinnamon, wing grey, green ENGLISHBUDGIE, baby. Next. Cinnamon, wing, sky blue, ENGLISHBUDGIAN. Next. Single factor, Spangle, violet OPALINE. Next. Double factor, Spangle, ENGLISHBUDGIE. Next. Dominant pied, single factor, Yellowface, type 2, sky blue, ENGLISHBUDGIE. Dominant pied, single factor, sky blue, American parakeet. Next. Dominant pied, single factor, green American parakeet. Next. Double factor, dominant pied, sky blue, American parakeet. Next. Recessive pied, light green, American parakeet. Next. Recessive pied, light green, OPALINE, American parakeet. Next. Texas, clear body, grey green, OPALINE. Thanks for watching this video. We'll see you in the next interesting videos. Thank you. Bye-bye. Signing off. Your MSU Bird Farm.